நம்ம இப்போ காட்டு லாம்போ வாட்டர்ஃபால்க்கு வந்திருக்கோம். உபுட்டில் வந்து இயற்கையான விஷயங்கள் வந்து ரொம்ப பிரசித்தம். இயற்கையான ஹாட் ஸ்ப்ரிங்ஸு, வாட்டர்ஃபால்ஸு, அப்புறம் எரிமலைகள் இதெல்லாம் இங்கே இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நாங்கள் வந்துருந்தது காட்டு லாம்போ வாட்டர்ஃபால். ஸோ வி ஆர் ஹியர். நான் உள்ளே போய் ஃபால்ஸில் நான் வீடியோ காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. Going outside, but for me can do only one, not working. Eating is must. We can do not eating only when I sleep. If wake up must be eating, right? But it's the fish or pastor. The entrance. ஸோ பாலியில் பார்த்தீங்கன்னா எங்கேனாலுமே என்ட்ரன்ஸ் ஃபீ தான். இப்போ இந்த அருவிக்கு போகிறதுக்கு நம்ம என்ட்ரி ஃபீ கட்டிட்டு தான் போகணும். ஸோ உள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்ட்ரி போடணும். உள்ளே தான் பேமெண்ட்டு. ஹலோ, ஹாய். ஷூர் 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 ஷூர், தேங்க்யூ. கொஞ்சம் தூரம் ட்ரெக்கிங் மாதிரி போக வேண்டியது இருக்குது. திரும்ப இங்கே ஏறி வரணும். அது எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. This is how it is, the way to the waterfall. Excuse me. Okay, the waterfall is this side. $160, qui voleva 200, lui vuole 200. So 25,000 per person சொல்கிறாங்க. 25,000 வைங்களேன். 10,000 வந்து 55 ரூபாய் இந்தியன் மணிக்கு. 25,000 சொல்கிறாங்க. ஒரு 150 ரூபாய் என்ட்ரி உள்ளே போகிறக்கு. ஸோ திஸ் இஸ் வேர் த பிளேசஸ். பார்க்கவே திகிலாக இருக்குது. உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்கு. Hello. Thank you. கடல் தாண்டி மலை தாண்டி இத்தனை மைல்கள் தூரம் கடந்து இங்கே வந்ததுக்கான காரணமே வந்து இந்த இயற்கையின் அதிசயத்தையும் இந்த ரம்மியத்தையும் ரசிக்கிறதுக்கு தான். ஒரு சின்ன கோயில் இருக்கு. அதனால மரியாதை நிமித்தமாக இங்கே ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணாதீங்கன்னு போட்டிருக்காங்க. அதுக்கெல்லாம் தனி ரூம் செட் பண்ணியிருக்காங்க. இது இஸ் அ வாட்டர்ஃபால். சின்ன வயசுலேருந்தே தாய்லாந்தும் பாலியும் இயற்கை அழகின் சொர்க்கம் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அது நேரில் வந்து பார்க்கும்போது அந்த உணர்வு வந்து வார்த்தைகளால் விவரிக்கவே முடியாது. அது எந்த ஒரு உணர்வையும் விட மேன்மையான ஒரு உணர்வாக தான் இருக்குது. அது வீடியோவில் பார்க்குறத விட நீங்கள் நேரில் வந்து பார்த்தா தெரியும். ஏன் இந்த வீடியோவில் இப்போ நான் இந்த மியூசிக் போடலன்னா, இந்த அருவியில் விழுற தண்ணியோட சத்தம் வந்து மியூசிக்கை விட ரொம்ப
இனிமையாக இருக்குது, ஒரு மனசுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆனந்தத்தை கொடுக்குது. அது எப்படி இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணணும் தான் அப்படியே விட்டுருக்கேன்.